Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna devotees, எல்லாருக்கும் வணக்கம், பிரணாம்ஸ். நம்ம லைட் ஆஃப் பாகதா பார்த்துட்டு இருக்கோம். இயற்கையோட ஒட்டி நம்மளோட பிலாசபி பிரபத்தை ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்பூன் ஃபீடிங் மாதிரி நேச்சர்லேருந்து நம்ம எப்படிலாம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்றது, அதுவும் நம்ம ஃபிலாசபியை எப்படி லேர்ன் பண்ணலாம் அப்படின்றது ரொம்பவே இனிமையான இதுதான். சாப்டர்ஸ் எல்லாமே நிறைய ஆழமான கருத்துக்கள். அந்த வகையில் நம்ம பார்த்துட்ருக்கோம் லைட் ஆஃப் பாகவதா. இது நம்ம 30 சாப்டர் இது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். இது வந்து பாகவத்தில் 10th கேண்டோவில் 20th சாப்டர். ஓகேவா? இந்த 30th ஸ்லோகத்தில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த பக்தி யோகம் அப்படின்றது ரொம்பவே உயர்ந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஏன்னா யோகான்றதே கனெக்டிங் லிங்கிங் வித் த சுப்ரீம், ஆத்மாவை பரமாத்மாவை இணைக்கும் சாதனம் அப்படின்றது. அதில் பார்த்தோன்னா ரெகுலேட்டட் ஒர்க்குன்றது கர்ம யோகா. நம்ம வந்து நம்மளோட செயல்கள் எல்லாமே கிருஷ்ணாவுக்காக செய்கிறது, நிஷ்காம கர்ம யோகமா, அது வந்து கர்ம யோகா. டிரான்சென்டென்டல் நாலேஜை லேர்ன் பண்ணுறதுன்றது ஞான யோகம். மிஸ்டிக் பவர் அப்படின்றது அஷ்டாங்க யோகம். பக்தி யோகம், டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்றது. இப்போ இந்த மாதிரி இத்தனை யோகம் இருக்குது. கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், பக்தி யோகம்னு. அந்த யோகம்ன்றது ஆத்மாவும் பரமாத்மாவும் இணைக்கும் சாதனம் அப்படின்னு பார்த்தோம். அதில் பக்தி யோகம் தான் இருக்கலே உயர்ந்தது அப்படின்றதை நம்ம பார்த்தோம். ஏன்னா பக்தி யோகத்தில் இந்த எல்லா யோகமும் அடங்கியிருக்கும். டிவோஷனல் சர்வீஸில் ஒர்க்கு, அப்போ கர்ம யோகம் வந்துடுது. டிரான்சென்டென்டல் நாலேஜ், யாருக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணுன்ற அந்த அளவுக்கு நம்மளுக்கு நாலேஜ் இருக்குது, சொல்ல ஞான யோகம் வந்துடும். மிஸ்டிக் பவர்ஸ், இந்த புலன்கள் மனதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது. அதுலேயும் நம்ம என்ன பண்ணுறோம், பகவானுக்கு சேவைகள் செய்யும்போது நம்ம மனமும் புலனும் வேறு எதுலேயும் என்கேஜ் பண்ணாமல், மெட்டீரியல் விஷயங்கள் என்கேஜ் பண்ணாமல் பகவானோட சேவையில் என்கேஜ் பண்ணுறோம். ஸோ அந்த வகையில் மிஸ்டிக் யோகாவும் அதில் அடங்கியிருக்கு. ஸோ இப்படி எல்லாமே நிரம்ப இருக்கிற இந்த பக்தி யோகம், அதை நம்ம ரொம்ப பியூராக அன்னலாய்டாக நம்ம செய்யும்போது நம்மள என்ன பண்ணுது, அது பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகுது. அதுதான் இந்த பக்தி யோகத்துல தான் எல்லாருமே இருக்காங்க. பிரஜவாசிகள், கோபிஸ். ஏன்னா கோபிஸ் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஸ்டேஜ். அவங்க தான் பர்ஃபெக்ட் இன் பக்தி யோகான்னு சொல்லலாம். அவங்களோட அந்த பக்திக்கு வந்துட்டு ஈடு இணையே கிடையாது. அவ்வளோ உயர்ந்த லெவல், அது வந்து ஹையஸ்ட் லெவல். ஸோ அந்த மாதிரி அவங்களாம் இருக்காங்க. Mataji, prayer. சொல்லலாம் மாதாஜி. இந்த இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு ஹரே கிருஷ்ணா, ஹரே போல் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ அதனால நம்ம வந்து இந்த பக்தி யோகம் அப்படின்றத நம்ம அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம போன வாரம் வரைக்கும் பார்த்தோம். இன்னும் சொல்லப்போனால் இதை வந்து பகவான் வந்து பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்றத, அது மாதிரி இந்த கோபிஸ் தான் இருக்கலே உயர்ந்தவங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல, அது ரொம்ப டிஃபிகல்ட் அந்த ஸ்டேஜ் அடையிறது. ஆனால் நம்ம அடையணும்னு நம்ம விருப்பப்பட்டோம். யாராவது கண்டிஷனல் சோல் வந்து சீரியஸாக அதில் வந்து நானும் வந்து ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் அடையணும் பக்தி யோகத்தில் அப்படின்னு நினச்சா அவங்களாலையும் முடியும். அது ஒரு நம்பிக்கை தருது இல்லையா நமக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளும் வர முடியுன்றது. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து என்ன பார்த்தோம்னா, இந்த 6th சாப்டரில் பகவத்கீதையில் 6.47 ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம். ஆஃப் ஆல் யோகிஸ், டிரான்ஸ்லேஷனில் எல்லா யோகத்துலையும் கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இதில் எல்லாத்துலேயும் பக்தி யோகத்தில் இருக்கிறவங்க தான் ரொம்ப சிறந்தவங்க அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்தில் குறிப்பிட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பக்தி யோகம் அதுவே ஸ்டார்ட் ஆகும் பகவத்கீதையில். இதுதான் பக்தி யோகம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான அடிப்படை ஸ்லோகமாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா 6th சாப்டரோட அஷ்டாங்க யோகத்தோட கர்ம யோகம் முடியுது. அதில் சொல்லியிருப்பாங்க எல்லா யோகிகளில் பக்தி யோகியே மிகவும் சிறந்தவன் அப்படின்னு. ஸோ அந்த இதில் அடிப்படையாக வச்சு அடுத்தது 7 to 12 வரைக்கும் பக்தி யோகத்தையும் நம்ம நல்லபடியாக பார்க்குறோம். ஸோ இதில் நம்ம இந்த டெக்ஸ்ட்லேருந்து கண்டென்ஸ்டாக என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, பக்தி தான் இருக்கலே சிறந்தது. அது ஒரு சீரியஸான கண்டிஷன் சோல் அதை ஃபாலோ பண்ண நினச்சா அவசியம் நம்மளும் அதில் பர்ஃபெக்ட் ஸ்டேஜுக்கு வர முடியும் அப்படின்றது வரைக்கும் போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் நம்ம இப்போ டெக்ஸ்ட் 31 நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரேயர் சொல்லிடலாம்.
ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिंधु एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्यते देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। ஓகே நம்ம இப்ப கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பத்மா மாதாஜி என்ட்ரிஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? யாருக்கும் வாசிக்கணும்னா அவசியம் நான் ஹேண்ட். படிக்கட்டுமா மாதாஜி? நான் படிக்கிறேன் மாதாஜி. சித்ரா மாதாஜி அடுத்த டெக்ஸ்ட் நீங்க வாசிச்சு கொடுங்க, ஓகே. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. Text 31. The four prominent features of autumn are that there is no water in the sky. The weeds that grow here and there in the rainy season all wither away. The muddy roads and fields dry up, and the ponds of water become crystal clear. These four features of the autumn atmosphere are compared to the four orders of tide. In the Varnashrama system, the student goes to the ashrama of the master to take lessons from him and serve him even as a menial servant. The troubles of the students are at once migrated when he attains transcendental knowledge in terms of his relation with Sri Krishna, the personality of Godhead, as the white clouds no longer bear the burden of water in the autumn sky. The students finds that the troubles of drawing water for the master become a burdenous job if the student, by the grace of his master, attains to spiritual knowledge. Householders who begged children without restriction, like weeds in the rainy season, become solitary as soon as they attain into the stage of devotional service. The family planning of a godless civilization cannot check weed like unwanted population. People should learn to check sex life by voluntary restaurant. This voluntary restaurant is possible when one is devoted with the service of the Lord. This is confirmed in Bhagavad Gita. Well-situated devotees of the Lord refrain from materialistic sense enjoyment, for they are attracted by the beauty of the transcendental. Forcible restraint by regulative family planning or similar artificial means cannot work very long. One must be attracted by the transcendence. One can give up the கொஞ்சம் மேல இப்ப மாதாஜி இப்ப thank you. One can give up the inferior quality of the enjoyment as soon as one releases the superior quality of spiritual enjoyment. So family planning is successful when one is engaged in the culture of the human spirit. The Vanaprastha, who voluntarily avoid
cleaning themselves and who allow their furs and nails to grow no longer feel the discomforts of these burdens when they engage in the service of the Lord. And above all, the medicants who take a vow to refrain from sex life no longer feel sexual urges when fixed in the transcendental service of the Lord. Therefore, in all four spiritual orders and four grades of social life, devotional service to the Lord is essential. Without the relationship, all the regulative principles of Varna and Ashrama become burdensome duties as they have in the age of Kali. When the regulative principles have no aid, the Varnas become a caste system and the ashrams become the business of various shopkeepers. All the anomalies of the present social system can be reformed only by cultivation of the human spirit in the devotional service. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஸோ இப்போ நம்ம மெயினா இந்த டெக்ஸ்ட்ல என்ன பார்க்கணும், வர்ணாசிரமத்தை பத்தி நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஏற்கனவே நம்ம நிறைய தடவை பார்த்துருப்போம். பகவத்கீதை லெவல் 1ல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வர்ணாசிரமம் அப்படின்றது பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சன்னியாசின்றது ஆசிரமம். அதுக்கப்புறம் வர்ணம்ன்றது பிராமண, சத்ரிய, வைஷ்யான், சூத்ரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த வர்ணாசிரம சிஸ்டம் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு நம்ம நல்லபடியா இதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எப்படின்னா இந்த வர்ணாசிரம சிஸ்டத்தை நம்ம என்ன பண்ணா பகவானே முன்னிலையா வச்சு நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுதான். சரிங்களா? அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கோ டு த ஆசிரமா ஆஃப் த, அப்போல்லாம் குருகுலம்னு இருந்தது இல்லையா, அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் அவங்கவுங்களோட கிட்ஸை கொண்டு போய் அங்கே விட்டுருவாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கிட்ஸ் வந்துட்டு நல்லபடியா குரு கிட்ட நாலேஜை கெயின் பண்ணுவாங்க. நம்ம தத்விதி பிரணிபாத்தேன 4.34 ஸ்லோகத்துல கூட தெரிஞ்சுக்கிறோம். செல்ஃப் ரியலைஸ்டு சோல் குருலாம். அப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லபடியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஆன்மீக விஷயம், ஸ்பிரிச்சுவல் நாலேஜை இம்பார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு சேவைகள் செஞ்சு அவங்க கிட்ட கேள்விகள்லாம் கேட்டு ஹம்பிளா இருந்து அவங்க கிட்ட இருந்து நாலேஜை லேர்ன் பண்ணுவாங்க. அதே மாதிரி குருவும் வந்து அந்தந்த குணத்துக்கு ஏற்ப அவங்களுக்கு கல்வி வந்து போதிப்பாங்க அப்படின்னு. ரொம்ப இந்த நம்ம இதுவுமே நம்ம பார்த்துருக்கோம். பிராமணர்களோட குவாலிட்டிஸ்லாம் என்ன, சத்திரியர்களோட குவாலிட்டிஸ்லாம் என்ன, வைஷ்யர்கள், சூத்திரர்களோட குவாலிட்டிஸ்லாம் என்னன்னு பார்த்துருக்கோம். சாத்வீக குணத்துல இருக்கிறவங்களாம் பிராமணர்கள், பேஷன் அதுல ரஜகுணத்துல உள்ளவங்க சத்திரியர்கள், ரஜகுணம் தமகுணம் கலந்து உள்ளவங்க வைஷ்யர்கள், தமகுணம் நிரம்ப உள்ளவங்க சூத்திரர்கள்னு. ஸோ அந்த குணத்தை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. எந்த குணம் ரொம்ப ப்ரிடாமினெண்டா இருக்கோ அதை வச்சு அவங்களுக்கு அந்த நாலேஜ் அவங்க இம்பார்ட் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? பொதுவாக அந்த மாதிரி தான் அந்த காலத்தில் எஜுகேஷன் சிஸ்டம்ன்றது இருந்தது. ஸோ அப்போ தான் இங்கே பார்க்குறோம். அது மாதிரி ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அவங்ககிட்ட இருந்து என்ன பண்ணாங்க, லெசன்ஸை நல்லபடியாக அவங்க லேர்ன் பண்ணாங்க. அதாவது டிரான்சென்டென்டல் நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் நாலேஜை லேர்ன் பண்ணாங்க. அவங்களுக்கு சேவைகளும் செஞ்சு அப்படின்ட்டு. அதுவும் எப்படி மீனியல் சர்வெண்ட், அதுல வந்து சேவைன்றதுலே இந்த இந்த வேலை வந்து உயர்ந்தது, இந்த வேலை தாழ்ந்தது. இப்போ கிளீனிங் வேலை அப்படிலாம் இருக்குன்னா அது வந்து செய்ய மாட்டேன். நான் வந்து குருவுக்கு அவங்களுக்கு வேணுங்கிற சேவை தான் செய்வேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்காம மீனியல் சர்வெண்ட், எந்த செயலா இருந்தாலும் அதை வந்து ஏத்துக்கிறது. ஏன்னா அந்த ஹம்பிள்னஸ் அப்படின்றது அது வந்துட்டு சின்னதுலேருந்தே கொண்டு வரணும் இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி சேவைகள்லாம் செஞ்சு என்ன பண்றாங்க, அவங்க குரு கிட்ட நாலேஜ் கெயின் பண்றாங்க அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ ட்ரபிள்ஸ் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் அட்வான்ஸ் மிட்டிகேட்டட் பை த மிட்டிகேட்டட் வென் ஹி அட்டைன்ஸ். இந்த மாதிரி டிரான்சென்டென்டல் நாலேஜை அவங்க வந்து, அதாவது டிரான்சென்டென்டல் நாலேஜ்னா என்ன, நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப் அதை மறந்துட்டதுனால தான் நம்மளுக்கு உள்ள பிரச்சனை இல்லையா? நமக்கும் பகவானுக்கும் இருக்கிற அந்த உறவை நம்ம மறந்துட்டதுனால தான் என்ன பண்றோம், இவ்வளவு சிரமப்படுறோம். நிலையில்லாத உறவுகள்லாம் உண்மைன்ட்டு நம்ம போயிடுறோம், நிலையான உறவை மறந்துடும். அப்ப இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா குரு டிரான்சென்டென்டல் நாலேஜை வந்து அவங்க நல்லபடியா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுல என்னன்னா நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த உறவு முறை அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி அவங்க தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களோட அந்த அனைத்து கஷ்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு அப்படியே அதெல்லாம் நீங்கிடுது. அந்த பர்டன் எதுவுமே அவங்க ஃபீல் பண்றது இல்ல அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இதெல்லாமே அந்த குருவோட அந்த கிரேஸால, மர்சினால, அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்னால. இப்ப நமக்குமே பாருங்களேன், நம்மளுமே இப்ப இப்ப இஸ்கான் மேங்களூர்ல நம்ம லேர்ன் பண்றோம். 3-4 இயர்ஸா நம்ம எல்லாருமே இப்ப இங்க இருக்கோம் இல்லைங்களா?
நம்மளுமே இப்ப வந்து குரு கிட்ட இருந்து ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் நம்ம அதாவது ஆச்சாரியர் பரம்பரையில இருந்து நம்ம என்ன பண்றோம்? கரெக்ட்டா அந்த நாலேஜ் நம்ம லேர்ன் பண்றோம். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ். அது யாரோட அனுகிரகத்துல? ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல. பிரபுபாதா, அவங்களோட டிசைபிள்ஸ், அது மாதிரி அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க ஆச்சாரியர்கள், இப்படி எல்லாரோட ஏன்னா பரம்பரைன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்ப நம்ம பிரபுபாதா மூலியமா அவங்களோட டிசிபிள்ஸ் மூலியமா நம்ம வந்துட்டு இருக்கோம், நாலேஜ் லேர்ன் பண்றோம்னாலே அது எங்க போய் முடியுது? கிருஷ்ணா கிட்ட தான் முடியுது இல்லையா? கிருஷ்ணா கிட்ட இருந்து பகவான்கிட்ட இருந்து வர நாலேஜ் தான் அப்படியே. ஸோ நம்ம எல்லாருமே கனெக்டட் டு கிருஷ்ணா. அப்படின்னும் போது நம்மளோட இந்த முன்னாடி இருந்த அந்த ஒரு பேர்டன், அந்த ஒரு ஆன்சைட்டி இப்ப நமக்கு வாழ்க்கையில இருக்கான்னா, இப்போ மேக்ஸிமம் நம்மளால என்ன பண்ண முடியுது? ஏதாவது ட்ரபிள் வந்தா கூட அத நல்ல விதமா ஏத்துக்க முடியுது இல்லையா? அத வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்றதுக்கு முயற்சி பண்றோம். முன்னாடினா ஏதாவது குட்டியா சிரமம் இருந்தா கூட மனசு தளர்ந்துரும். என்னடா இப்படியா இருக்கு, நம்மளுக்கு என்ன அப்படின்ற ஒரு மன தைரியம்ன்றது கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்ப அப்படி இல்ல. ஏன்னா கர்மான்றது நம்ம செஞ்சதோட பலனா தான் நமக்கு கிடைக்குது. நல்லதும் கெட்டதும் நம்பளால தான் நமக்கு கிடைக்குதுன்றது தெரியுது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அதையுமே நம்ம எப்படி ஓவர் கம் பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அப்ப நம்மளோட அந்த இருக்கக்கூடிய சிரமங்கள் தான் எப்பயுமே இருக்கக்கூடிய சிரமங்கள் தான் இருக்கும். ஆனா அதே நம்மளுக்கு அவ்வளவு ஆங்ஸைட்டி, அவ்வளவு ஸ்ட்ரெஸ்ன்றது நமக்கு இருக்காது. ஓரளவுக்கு நம்மளால அத ஓவர் கம் பண்ண முடியிற அளவுக்கு நம்மளால அ யோசிக்க முடியுது இல்லைங்களா? ஸோ அத நம்ம இங்க பார்க்குறோம். அது இந்த இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த நாலேட்ஜ அவங்க லேர்ன் பண்றதுனாலயும், டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட அந்த அனுகிரகத்தினாலயும் அவங்களோட சிரமங்கள் குறையுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாரி ஹவுஸ் ஹோல்டர்ஸ் வந்துட்டு இது வந்து இந்த இது நெறைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாத அந்த செக்ஷுவல் லைஃப் அத பத்தி தான் நம்ம இந்த பேராகிராஃப்ல பார்க்குறோம். அ எப்பயுமே வந்துட்டு இந்த ஃபேமிலி பிளானிங் இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? காட்லெஸ் சிவிலைசேஷன்றது கலியுகத்த தான் சொல்லுவாங்க. கலியுகத்துல தான் வந்து ஆன்மீக ஞானமோ, பக்தியோ இதெல்லாம் ரொம்ப இல்லாம தான் மக்கள் இருப்பாங்க. அதான் காட்லெஸ் சிவிலைசேஷன் அப்படின்றது. அவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அதுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் குடுப்பாங்களே தவிர, அது வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அ அப்படின்ற அந்த ஒரு நாலேட்ஜ் இருக்காது. சரிங்களா? அப்ப இந்த மாரி ஃபேமிலி பிளானிங் இந்த மாரி விஷயங்கள்லாம் அவங்க போவாங்க. ஆனா அது வந்து சரியான முறையானா கிடையாது. அது கிடையாது. ஆனா என்ன பண்ணணும்? நம்ம வாலண்டியரா நம்ம என்ன பண்ணணும்? நம்மளோட அந்த ம் அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் நம்ம கண்ட்ரோல் பண்ணி, நம்ப என்ன பண்ணணும் அப்டின்னா, அத வந்து நம்ம பக்தி சேவைல நம்மள நெறைய ஈடுபடுத்த ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் அப்டின்னா, இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல உள்ள அந்த ஈடுபாடுன்றது குறையும். இல்லைங்களா? அத நம்ம பகவத்கீதையில நம்ப லேர்ன் பண்றோம். நெறைய பக்தி சேவையில நம்ம ஈடுபடணும் அப்டின்னு. Well situated devotees of the Lord refrain from material sense enjoyments, for they are attracted by the beauty of transcendence. இப்ப இதுவுமே நமக்குமே இப்ப பொருந்தும். முன்னாடி நெறைய என்ன பண்ணுவோம், டைம் வந்து டிவில, அப்புறம் மத்தவங்க கிட்ட ஃபோன்ல பேசுறதுல, இல்ல வெளியில எங்கேயாவது போறதுல, இப்படிலாம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதுல அதுல வந்துட்டு நம்மளுக்கு என்னன்னா ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். நெறைய டிவி பார்க்கறது, இல்லன்னா வெளியில போறது. இப்ப இல்ல முன்னாடி. வெளியில போறது இதெல்லாம். இப்ப அப்படி கிடையாது. இப்ப என்னன்னா, இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மென்ட்ஸ் இப்பலாம் எங்கேயுமே வெளியில போறது, யார்ட்டயும் நெறைய பேசுறது, இது டிவி பார்க்கறது இதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமா கிடையாது. இல்லையா? ஆனாலும் நம்மலாம் ஹெல்தியா இருக்கோம். மென் மெ மென்டலி நல்லா இருக்கு. ஏன்னா இந்த இந்த ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லைங்களா? அப்ப முன்னாடி அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு என்னன்னா, யார்ட்டயாவது பேசினாலோ, இல்ல டிவில ஏதாவது பார்த்தா கூட என்ன ஆகும்னா, ஒரு மாரி ஒரு மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் வரும். இவங்க இந்த மாரி நம்மளுக்கு பண்ணிட்டாங்களே! இந்த மாரி நம்ம வந்து நடந்ததே! அப்படின்னு அந்த தாக்கங்கள்லாம் இருக்கும் நம்மளோட தாட்ஸ்ல. இப்ப அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லைங்களா? இப்பலாம் யாராவது நம்மலாம் டிவி பார்க்க மாட்டோம்ன்னு சொன்னா நம்ப மாட்டேன்றாங்க. "என்ன டிவி பார்க்க மாட்டீங்களா? அப்ப எப்படி பொழுது போகும்?" அப்படின்ற அளவுக்கு இருக்கிறாங்க வெளியிலேருந்து பார்க்குறவங்க. இல்லையா? ஆனா நம்மளுக்கு என்ன அப்படின்னா, இப்ப இந்த மாரி நம்ம வந்து இந்த பகவானோட இந்த டிரான்சென்டென்டல் நாலேட்ஜ் இந்த பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்க அதுல உள்ள அந்த அட்ராக்ஷன், அதுல உள்ள அந்த ஈர்ப்பு, நம்மள என்ன பண்ணிடும் அப்படின்னா, அந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மென்ட்ஸ் இருக்கு இல்லையா? அது விலக்கிடும். அதெல்லாம் நம்மளுக்கு இப்ப ரொம்ப உயர்வா தெரியாது. சரிங்களா? டைம் வந்து ரொம்ப நல்லபடியா நம்மளுக்கு போகும். ஸோ அதுதான் நம்ம இங்க அது மாரி தான் எல்லாமே செக்ஸ் லைஃபா இருக்கட்டும், இல்ல நம்மளோட அந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனா இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி, நம்ம வந்து அத வந்துட்டு இல்லன்னா அத வந்துட்டு வேற முறையில அத வந்து நம்ம வந்துட்டு என்ஜாய் பண்றத விட, நம்ம வந்து அத என்ன பண்ணணும்னா, பகவானோட பக்தியில, அதுல நம்ம கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்போ ஃபோர்ஸிபிலி ரெஸ்ட்ரெயின்ட் பை ரெகுலேட்டிவ் ஃபேமிலி பிளானிங் ஆர் சிமிலர் ஆர்டிஃபிஷியல் மீன்ஸ் கேனாட் வொர்க் வெரி லாங். இது வந்து அவ்வளோ உயர்ந்த ஒரு நிலை கிடையாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நல்லபடியா பக்தி சேவையில நம்மள ஈடுபடுத்திக்கணும். அந்த ஸ்பிரிச்சுவல் என்ஜாய்மென்ட்ஸ் தெரிஞ்சது அப்படின்னாலே,
அந்த இன்ஃபீரியர் குவாலிட்டி வந்து நம்மளை விட்டு போயிடும். இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இன்ஃபீரியர் குவாலிட்டி ஆஃப் என்ஜாய்மெண்ட். அது வந்து என்னன்னா ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் தராது. இன்னொன்று வந்து அது நம்மளுக்கு அது நம்ம பார்ப்போம்ல, ஃப்ளிக்கரிங் ஹாப்பினஸ்ன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நம்மளுக்கு வந்துட்டு ஒரு விஷயமே சந்தோஷத்தை கொடுக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். அது கூட எக்ஸாம்பிள் நம்ம படிச்சிருக்கோம், நெக்டர் ஆஃப் டிவோஷன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம். கொஞ்ச நாள் அப்படியே வேலைக்கு நல்ல மும்மரமா போவாங்க. அந்த வார கடைசின்றது நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைப்பாங்க. சரி, என்ஜாய்மெண்ட்டே வாழ்க்கையா இருக்கலாமான்னா அதுவும் பிடிக்காது. மறுபடியும் அப்புறம் வேலைக்கு போவாங்க, அப்புறம் மறுபடியும் வந்துட்டு இது அது மாதிரி டிவிலையும் ஏதாவது ஒரு விஷயத்த பார்ப்பாங்க, அப்புறம் அது பிடிக்காது, அப்புறம் மறுபடியும் வேற மாற்றுவாங்க. சபல சுகா, அதாவது கொஞ்சம் இன்னைக்கு நேரத்துல இருந்துட்டு அந்த சுகம் போயிடும். ஃப்ளிக்கரிங் ஹாப்பினஸ். மாதாஜி, அதுதான் 2 வகை படிப்போம்ல மாதாஜி, அதுல ஹாப்பினஸ், மெட்டீரியல் ஹாப்பினஸ். ஸோ அதனால இந்த இன்ஃபீரியர் குவாலிட்டி, இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்லாம், அதே வந்து நம்ம இதே பக்தி மார்க்கத்தில் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா அதெல்லாம் சுப்பீரியர் குவாலிட்டி. அதனால் என்னைக்குமே நம்மளுக்கு போர் அடிக்காது. எத்தனை தடவை பகவத்கீதை கேட்டாலும் சரி, எத்தனை தடவை கிருஷ்ணாவோட பாஸ்ட் டைம்ஸ் கேட்டாலும் சரி, எத்தனை தடவை தாமோதர் லீலா கேட்டாலும் சரி, இல்லையா? நம்மளுக்கு நாமரூப குணலீலைகள்ல என்னைக்கு நம்மளுக்கு என்ன ஆகாது, அந்த தோய்வுன்றது ஏற்படாது. கேட்டுட்டே இருக்கலாம் தான் தோணும், இல்லைங்களா? பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கலாம் தான் தோணும். எத்தனை தடவை காலையில சிரமம், முன்னால 4:30 மணி 5 மணிக்கு எழுந்துக்கன்னா அப்பா 4:30 5 அப்படின்னு தோணும். இப்பெல்லாம் மங்களாரத்தி பார்க்கணும், அதை மிஸ் பண்ணிடக்கூடாது, அவ்வளவுதான். டெய்லி அதே மங்களாரத்தி தான் பார்ப்போம். ஆனா என்ன பண்ணுவோம், அதை ரொம்ப இன்வால்மெண்ட்டா அதை பார்க்காம இருந்தா தான் நமக்கு எப்படி இருக்கும், சிரமமா இருக்கும், இல்ல இல்லைங்களா? மாதாஜி, அதோட எங்களுக்கு 6 மணிக்கெல்லாம் ராதிகா மாதாஜி வந்துருவாங்க. அவங்க வர்ற அது 16 ரவுண்டு முடிச்சிடணுமேன்னு, அதாவது முடிச்ச ஒரு அன்னைய முழுக்க ஹாப்பியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாப்பியா இருக்கும். கண்டிப்பா மாதாஜி. அதுதான் அந்த சாண்டிங் பண்ணணும், மங்களாரத்தி பார்க்கணும். தினமும் அதே தான் பண்ணுவோம். ஆனா அது வந்து நம்மளுக்கு மனசு வந்துட்டு ஒரு தூய்மைன்றது ஏற்படாது. இன்னும் நம்ம இதை பண்ணி முடிக்கணும் அப்படின்றதுலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கும். சுப்பீரியர் குவாலிட்டி ஆஃப் ஸ்பிரிச்சுவல் என்ஜாய்மெண்ட்ன்றது ரொம்ப உயர்ந்த ஒரு பிளிஸ்ஃபுல்னஸ் கொடுக்கும் நமக்கு. சரிங்களா? அதனால தான் நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸை நம்ம வந்து அதுலேயே நம்மள எலிவேட் பண்ணி ஸ்பிரிச்சுவல் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு நம்ம வரணும் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வானப்பிரஸ்தா பற்றி பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, பிரம்மச்சாரின்றது நாலேஜ் கெயின் பண்ணுறது, நமக்கும் பகவானுக்கும். அதான் இப்பயுமே ஒரு 10 வயசுக்குள்ளார குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொடுத்துட்டோம்னா லைஃப் ஃபுல்லாக அவங்க வந்துட்டு சிறப்பாக இருப்பாங்க. இந்த 10 வயசுக்குள்ளார கொடுக்காம விட்டுட்டோம், திரும்பி அவங்கள இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கொண்டு வரதுன்றது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையிலே நமக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பு, நம்மளோட ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இதெல்லாம் அவங்களுக்கு கெயின் ஆகிடும்போது அவங்களால கிரகஸ்த வாழ்க்கையை நல்லபடியாக ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த வானப்பிரஸ்த ஸ்டேஜ்ன்றது ஒரு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் மாதிரி. ஏன்னா இப்போ உள்ள வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபுல்லாக வந்துட்டு ஃபேமிலியிலேயே வாழ்ந்து கடைசியில் ஃபேமிலியோடையே இருந்து தான் இறக்கணுன்ற ஒரு கான்செப்ட் கலியுகத்தில். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஒரு கிரகஸ்த வாழ்க்கை அப்படின்றது நம்மள எல்லாமே இது நம்மள வாலண்டியரா எடுத்துக்கிறது. ஓகே, பிள்ளைங்க பெருசாயிட்டாங்களா, சரி அவங்க அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டோம், நம்ம வந்துட்டு ஹியூமன் லைஃப்பை நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு வந்து வானப்பிரஸ்தான்றது கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு ரிட்டைர்மெண்ட் வாழ்க்கை மாதிரி. அப்போ நிறைய இந்த கோயில் குளம் அதெல்லாம் போகிறது, சரிங்களா? அந்த மாதிரி தன்னை நிறைய வந்துட்டு அந்த ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க அந்த சன்னியாச வாழ்க்கைக்கு. அதுக்கப்புறம் முழுக்க பக்தி சேவையில் ஈடுபட்டு சன்னியாச வாழ்க்கையில வாழ்ந்து பகவானை அடைஞ்சிருவாங்க. இதுதான் வந்து ஒரு ஹியூமன் லைஃபோட லைஃப் ஸ்டைலு, இல்லைங்களா? ஸோ அதான் இந்த வானப்பிரஸ்தான்றது வாலண்டியரா வந்துட்டு தன்னோட அந்த அந்த ஜென்ஸ்லாம் வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள அந்த இது தாடி இதெல்லாம் வளர்த்துக்கிறது அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அது மாதிரி நிறைய வந்து பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. சரிங்களா? நிறைய டிஸ்கம்ஃபர்ட்லாம் இருந்தா கூட அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தன்னை பக்தி சேவையில தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப இந்த மாதிரி அவங்க வந்து இந்த செக்ஸுவல் அந்த இதையும் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து தன்னை கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, டிரான்செண்டல் சர்வீஸ் ஆஃப் த லார்ட் அதுல வந்து பகவானோட சேவையில் தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம வாலண்டியரா பண்ணணும். சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், பக்தியா கடைசியா பார்த்துக்கிறேன். அந்த கடைசின்றனாலே வராது. ஏன்னா இந்த மெட்டீரியல் ஹாப்பினஸ் அப்படிதான். எவ்வளவு போட்டாலும் அந்த எரியில நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி தான். அத வந்து நான் இது இப்ப முடிச்சுக்கிறேன். இப்ப முடிச்சுட்டு இப்ப வந்துடுறேன். அப்படின்றது நடக்காது. அப்படி ஒரு நாள் வராது. நம்மளா வாலண்டியரா என்ன பண்ணணும்? நம்மள பக்தி சேவையில கொண்டு வந்துக்கணும் அப்படின்றதுதான். அப்ப இன் ஆல் தி 4 ஸ்பிரிச்சுவல் ஆர்டர்ஸ் அண்ட் 4 கிரேட்ஸ் ஆஃப் சோஷியல் அதாவது வர்ணாசிரமத்துல டிவோஷனல் சர்வீஸ்ன்றது தான் எசென்ஷியல். முக்கியமான பாயிண்ட் என்ன வர்ணாசிரமத்துலலாம், பிரம்மச்சரியா இருக்கலாம், கிரகஸ்தரா இருக்கலாம், வானப்பிரஸ்த சன்னியாசி எது வேணாலும் இருக்கலாம்.
பிராமணனா இருக்கலாம், சத்திரியரா இருக்கலாம், வைஷ்யரா இருக்கலாம், சூத்திரரா இருக்கலாம். எது வேணா இருக்கலாம். ஆனா முக்கியமான அம்சமா என்ன இருக்கணும் அதுல அப்படின்னா, எந்த நிலையில இருந்தாலும் பக்தின்றது இருக்கணும். பகவானுக்கு பக்தின்றது இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதான் எசென்ஷியல்னு போட்டாங்க. அது இல்ல அப்படின்னாலே அந்த வர்ணாசிரமம் அப்படின்றதே ஒரு சரியான ஒரு இதுவா இருக்காது. அப்ப வித்தவுட் திஸ் ரிலேஷன்ஷிப் ஆல் த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் வர்ணா அண்ட் ஆஷ்ரமா பிகம் பர்டன்சம் டியூட்டிஸ். அது வந்து அவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்காது. தே ஹேவ் இன் த ஏஜ் ஆஃப் கலி. அது இப்ப நம்ம அதுதான் கலியுகத்துல அப்படிதான் இருக்கு. யார் வர்ணாசிரமத்தெல்லாம் ஃபாலோ பண்றாங்க இல்லையா? கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான் அதெல்லாம் அழகா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. when the regulative principles have no aim, the varna become a caste system. அப்ப இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்லாம் சரியா இல்லாம பகவானோட கனெக்டடா இல்லாம இருந்ததுன்னா இந்த வர்ணான்றது கேஸ்ட் சிஸ்டம்ல போய் முடிஞ்சிடும். ஆசிரமன்றது அது வந்துட்டு சரியா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சரிங்களா? ஆல் திஸ் அனாமலிஸ் அப்நார்மலிட்டிஸ் இதெல்லாம் வந்துட்டு எப்படி வந்துட்டு நல்லபடியா நம்ம வந்துட்டு ஓவர் கம் பண்ண முடியும், அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து நம்மள பக்தி நம்மள ஈடுபடுத்திக்கும் போதுதான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த பேராகிராஃப்ல என்ன பாக்குறோம்னா வர்ணாசிரம தர்மம்ன்றதுலயே முக்கியமா என்ன இருக்குன்னா டிவோஷனல் சர்வீஸ் இருக்கணும். அதுதான் முக்கியம். அது இல்லைனாலே அது ப்ராப்பரா இருக்காது. அதோட கோலை நம்ம அடையவே முடியாது. சரிங்களா? அப்ப அது வந்துட்டு ஒரு என்ன சொல்றது ஒரு சரியான பாதைக்கு நம்மள கொண்டு போகாது நம்ம லைஃப. அப்படின்னும் போது அந்த மாதிரி அதுல உள்ள இந்த அப்னா அப்நார்மலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த குறைபாடுகள் அதெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பக்தி சேவையில் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் 32. சித்ரா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? சித்ரா மாதாஜி. மாதாஜி எனக்கு ஒரு சான்ஸ் Yes, கொடுங்க Mataji. I am reading, Mataji. மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. லினோவா டேப்ல யார் இருக்கீங்க? Yes, Mataji. நான் தமிழ்ல படிக்கணுமா? இல்ல மாதாஜி இங்கிலீஷ்ல தான் இருக்கு. இல்ல அத டிரான்ஸ்லேட் பண்ணி டேப் இந்திராணி மாதாஜிமா. எந்த மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இங்கிலீஷ்ல படிக்கட்டுமா மாதாஜி? இங்கிலீஷ்ல வாசிச்சிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ம் 32 இல்லையா? Yes. 32. இது கொஞ்சம் சின்னதாக்கிக்கிறேன். ஃபுல்லா இருக்கு கொஞ்சம். Okay மாதாஜி. 32. The beautiful white clouds, freed from all burdens of water distribution, float in mid-air like mendicants freed from all family responsibilities. As long as one is attached to the so-called responsibilities of family burden, he is always full of cares and anxieties about meeting his family expenses. The 4 orders of social life as designed in the Varnasrama system are very scientific and cooperative. In student life, one is taught the primary principles of the human form of life. One who enters the whole householder's life can execute the duties of a family man because he has already been trained for this job in the Brahmacharya Asrama. And after 50 years of age, the householder retires from family life and prepares for the life of sannyasa. The householder is duty bound to maintain the members of all the 3 of other asramas, namely the brahmacharyas, the vanaprasthas and sannyasas. In this way, every member of society was given a chance to retire for higher order of spiritual culture, and the householders neglected no one. The brahmacharyas, vanaprasthas, and sannyasis all curtailed their necessities to the minimum, and therefore no one would begrudge maintaining them in the bare necessities of life. In Kali Yuga, however, the entire system has gone topsy-turvy. The student lives in luxury at the expense of the father or the father-in-law. When the educated, indulgent student becomes a householder by the strength of university degrees, he requires money by all means for all kinds of bodily comfort, and therefore he cannot spare even a penny for the so-called vanaprasthas and sannyasis.
The Vanaprasthas and the sannyasis nowadays are those who were unsuccessful in family life. Thus, the so-called sannyasis try to construct another home in the name of sannyasa asrama and glide down into all sorts of luxury at the expense of others. So all these varnas and ashramas have now become so many transcendental frauds. But that does not mean that there is no reality in them. One should not conclude that there is no good money simply because one has met with counterfeit coins. The sannyasa asrama is meant for complete freedom from all anxieties, and it is meant for uplifting the fallen souls who are merged in materialism. But unless the sannyasi is freed from all cares and anxieties, like a white cloud, it is difficult for him to do anything good for society. Hare Krishna ஹரி Mataji. போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. இப்ப இதுவுமே வந்துட்டு Hare Bol. வர்ணாசிரமத்தின ஒரு வேர்சஸ் தான் சரிங்களா? இந்த ஆக்சுவலி 32 நீங்களாம் verse. தமிழ்ல படிக்க சொல்ல இதுல டிரான்ஸ்லேட் பண்ணி என்ன எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஓகே, சொல்லுங்க மாதாஜி. இல்ல நீங்க எப்போ தமிழ்ல படிக்க சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். நோ ப்ராப்ளம். ஓகே தேங்க்யூ ஓகே. மாதாஜி. ஹரே தேங்க்யூ மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஓகே. இங்கேயும் நம்ம என்னன்னா வர்ணாசிரம தர்மம் அதை தான் நம்ம வந்துட்டு பாக்குறோம் சரிங்களா? அப்ப as long as one is attached to the so called, இது ரொம்ப முக்கியமான so called responsibilities of family burdens, அதுதான் அந்த so calledன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எப்பயுமே என்னன்னா ரொம்ப அட்டாச்சா இருப்போம். எதுலன்னா குடும்பத்தோட பாரத்தை சுமக்கணும், நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம இல்லைன்னா நம்ம ஃபேமிலி ரன் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம ரொம்ப அட்டாச்சா இருப்போம் இல்லையா? ஹஸ்பண்டு, குழந்தைங்க, அது ஒய்ஃப்னா ஹஸ்பண்டு, ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப், அப்புறம் இன்லாஸு, அப்புறம் வந்துட்டு பேரண்ட்ஸ் இப்படின்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரொம்ப அட்டாச்சா இருப்போம். அந்த சோ கால்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தான் இதெல்லாம் சரியா? ஏன்னா உண்மையான ரிலேஷன்ஷிப் நமக்கு பகவான் தான். அந்த உண்மையான ரிலேஷன்ஷிப்க்கு நம்ம கொஞ்சம் கூட வேல்யூவே பண்ண மாட்டேன்றோம். அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம எப்படி பக்தி சேவை பண்ணணும், அதை வந்து நம்ம கேர் பண்ணாம இது ஒரு டெம்பரவரியான ஒரு உறவு முறைகள் நம்மளுக்கு இந்த பிறவியில கிடைச்சிருக்குல்ல, அது மாதிரி ஒரு ஒரு பிறவிலையும் கிடைச்சிருக்கு. ஒரு ஒரு பிறவிலையும் அப்படிதான் சோ கால்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து ஃபேமிலி பர்டன் நம்ம என்ன பண்ணோம், சுமந்துக்கிட்டே வந்தோம். பட் ஆனா அந்தந்த பிறவியோட அந்தந்த இது வந்துட்டு ஃபேமிலி போயிடுது இல்லைங்களா? ஸோ அதனால இங்க அது இது வந்து ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இது. As long as one is attached to the so-called responsibility of family burdens, he is always full of cares and anxiety about meeting their family expenses. எந்த நிலையிலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைங்களை பார்த்துக்கிறது இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் தான் பண்ணணும், தன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி கரெக்டாக பண்ணணும். கண்டிப்பாக பண்ணணும், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இட்ஸ் ப்ரிஸ்கிரைப் டியூட்டி நமக்கு. ஆனால் என்ன அப்படின்னா அதில் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா இதெல்லாம் அதுக்காக வந்து எதுவுமே நம்ம ஃபேமிலிக்கு பண்ணாம நம்ம வந்து ஒதுங்கி இருக்கணும் அப்படி சொல்லலை. அப்படி இருந்தா அர்ஜுனர் வந்து போர் பண்ணலைன்னு சொல்லும் போது பகவான் வந்து சரின்னு சொல்லியிருப்பாங்களே இல்லையா? பகவான் வந்து பகவத்கீதையை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா ப்ரிஸ்கிரைப் டியூட்டியே பண்ணணும். அதுதான் பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது. அதான் எதுலேருந்தும் விலகவே கூடாது. எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு நம்ம விலகிறதுக்கு நமக்கு உரிமையே இல்லை. ப்ரிஸ்கிரைப் டியூட்டி பண்ணணும். ஆனா அது எப்படி பண்ணணும் அதை தான் பகவான் நமக்கு பகவத்கீதையில மேனுவலா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த முறையில நம்ம என்ன பண்ணணும்னா பக்தி மார்க்கமா நம்மளோட ஃபேமிலியும் கொண்டு வந்து பக்தி மார்க்கமா அந்த நெசசிட்டிஸையும் பற்றுதல் இல்லாம நம்ம குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்யறதுன்றது ஒரு சரியான ஒரு லைஃப் ஸ்டைலா இருக்கும். ஆனா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க, அந்த பக்தி மார்க்கத்துல இல்லாதவங்க, இந்த மாதிரி நம்ம பகவத்கீதை இதெல்லாம் லேர்ன் பண்ணாம இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே ஹீ இஸ் ஆல்வேஸ் ஃபுல் ஆஃப் கேர்ஸ் அண்ட் ஆன்சைட்டி. எப்பயுமே தன்னோட குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நினைப்பு, அதனால வர அந்த ஏக்கங்கள் சரிங்களா? அந்த எக்ஸ்பென்சஸ், அந்த ஃபேமிலி ரன் பண்றதுக்கான எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் நினைச்சு நினைச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே ஆன்சைட்டியா இருப்பாங்க, அவங்க வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? யார் இருந்தாலும் இல்லைனாலும் உலகம் நடக்கும். இது வரைக்கும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம தான் நினைச்சுக்கிறோம் நம்ம தான் மெயின் ரோல், ஃபேமிலி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு லேடியா இருக்கட்டும், ஒரு ஜென்ஸா இருக்கட்டும், அவங்க வந்து நினைக்கிற தாட் என்னன்னா நம்ம இல்லைன்னா ஃபேமிலி வந்துட்டு பாதுகாப்பா இருக்காது, ரன் ஆகாது. ஆனா யாரு போனாலுமே ஃபேமிலி ரன் ஆகும், இந்த உலகம் இயங்கும். அர்ஜுனர் அவ்வளவு பெரிய வில்வித்தை சர்வோத்தமன், அவங்களாம் வந்துட்டு போயாச்சு, அப்புறமும் உலகம் இயங்கிட்டு தான் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி யார் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த உலகம் சுழண்டுக்கிட்டே தான் இருக்கும்.
எல்லாரும் போயிட்டே தான் இருப்பாங்க லைஃப்ல. அதனால நம்ம தான் என்ன பண்ணணும், நான் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இல்லாம நம்ம அந்த லைஃப் சரியா ஹேண்டில் பண்ற அந்த பக்குவம் நமக்கு ஏற்படணும். அப்ப இந்த 4 ஆர்டர்ஸ் ஆஃப் சோஷியல் லைஃப் வர்ணாசிரம சிஸ்டம் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா? இது ரொம்ப சயின்டிஃபிக்கான கோஆபரேட்டிவான ஒரு விஷயம். இது ஒரு இந்த வர்ணாசிரமத்தை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த முறையில ஃபாலோ பண்ணோம்னா நம்ம எல்லாருக்குமே லைஃப் ஒரே மாதிரி தான் இருக்கும். லைஃப் ஸ்டைல்ன்றதுல மாற்றமே இருக்காது. மெட்டீரியல் லைஃப் ஸ்டைல்ல தான் உயர்வு தாழ்வுலாம். வர்ணாசிரமப்படி நம்ம வாழ்க்கை வந்தோம்னா நம்ம எல்லாரோட லைஃப்மே ஒரே மாதிரி தான் இருக்கும். பிரம்மச்சரின்ற லைஃப்ல நம்ம என்ன பண்ணிருப்போம், பகவானை பத்தி லேர்ன் பண்ணிருப்போம். ஒருவேளை ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா அதுக்கப்புறம் கிரகஸ்தான்றதுல பகவானை முன்னிலைப்படுத்தி நம்மளோட கிரகஸ்த வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். வானப்பிரஸ்தம்ன்றதுல ஈஸியா வாலண்டியரா நம்ம என்ன பண்ணிருப்போம், ஃபேமிலி லைஃப்ல இருந்து நம்மள கொஞ்சம் விடுவிச்சிருப்போம். சந்நியாசம்ன்றதுல என்னோட ஹியூமன் லைஃபை நான் பெர்ஃபெக்டா ஆக்கிக்கணும், இன்னொரு தடவை நானு ஒரு பிறப்பு இறப்பு சுழற்சியில நானு வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்திரமா இருந்து இந்த பிறவி ஹியூமன் லைஃப் ரொம்ப ரேரு, இதை நான் சரியான முறையில நான் வாழ்ந்து இதை நான் முடிக்கணும் அப்படின்னும் போது நம்ம பக்தியில நம்மள ஈடுபடுத்திருப்போம் இல்லைங்களா? சோ அந்த வர்ணாசிரம தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம்னா எல்லாரோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் இருக்கும். அந்த கடைசி ஹியூமன் லைஃபை பெர்ஃபெக்டா முடிச்சு அல்டிமேட் கோல் அட்டைன் பண்றது, அதுதான் எல்லாரோட டார்கெட்டாவும் இருந்திருக்கும். மத்தபடி எனக்கு வேற மாதிரி உங்களுக்கு வேற மாதிரி அப்படிலாம் இருந்திருக்காது இல்லைங்களா? ஸோ இதை நம்ம கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். அப்ப இது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹியூமன் லைஃப்க்கு தேவையான ஒரு முழுமையான விஷயம் இந்த வர்ணாசிரமத்துல கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணணும்னா இதுலயே இருக்கு. அப்ப இட்ஸ் வெரி சயின்டிபிக் அண்ட் கோஆபரேட்டிவ். அப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா ஸ்டூடெண்ட் லைஃப்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், பிரைமரி பிரின்சிபல் ஒரு ஹியூமன் லைஃபுக்கு என்ன முக்கியமான கொள்கைகள் இருக்கோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் அந்த ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப்ன்றது ரொம்ப ரேரு. அந்த ரேரான லைஃப்ல இன்டெலிஜென்ஸ் பகவான் நம்மளுக்கு கொடுத்தனால அந்த இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி நம்ம பக்தின்றதுல தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுமே தவிர அந்த இன்டெலிஜென்ஸ் இக்னோரன்ஸ்ல இருக்கிற வரைக்கும், சாஸ்திரம் தெரியாம பகவத்கீதை பாகவதம் தெரியாம அதுவும் பரம்பரையில தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் அந்த இன்டெலிஜென்ஸ் இக்னோரன்ஸ்ல இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களால பக்திக்கு வர முடியாது, லைஃபே வேஸ்ட் பண்ணுவாங்க. அதனாலதான் இங்க நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த ஸ்டூடெண்ட் லைஃப்ல பிரின்சிபல், இந்த வாழ்க்கை ஹியூமன் லைஃப்பை நம்ம எப்படி வாழணும், எதுக்காக வாழணும், பகவான் எதுக்காக இப்படிப்பட்ட ஹியூமன் லைஃபை கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்மளுக்கும் பகவானுக்கும் உள்ள சம்பந்தம், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க நல்லபடியா தெரிஞ்சுப்பாங்க. இந்த பேசிக்கான கான்கிரீட் நல்லா அமைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்குள்ள வருவாங்க. ஆனாலும் அது எப்படி பண்ணுவாங்க, நல்ல முறையில அவங்க அந்த பிரம்மச்சரிய ஆசிரமத்துல என்ன லேர்ன் பண்ணாங்களோ அதை அடிப்படையா வச்சு அவங்களோட கிரகஸ்த வாழ்க்கை அவங்க வாழ்வாங்கன்னு. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு கூட படிப்பெல்லாம் சொல்லி தரோம் இல்லையா, ஸ்கூலுக்கு போறாங்க. அதுல என்ன நாலேஜ் கெயின் பண்றாங்களோ அது கான்கிரீட்டா வச்சு அவங்க என்ன பண்றாங்க, அடுத்தது ஜாபுக்கு போறாங்கன்றத பாக்குறோம். அதுல அவங்க நல்லா ஷைன் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க அச்சீவ் பண்றாங்கன்றத பாக்குறோம் இல்லைங்களா? சோ அது மாதிரி இந்த பிரம்மச்சரிய வாழ்க்கையில நம்மளோட இந்த டிரான்செண்டல் நாலேஜ், செல்ஃப் ரியலைசேஷன் நாலேஜ் நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதையே ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்ல அவங்களால நல்ல முறையில அவங்க லைஃப் அவங்களால வாழ முடியும். அதுக்கப்புறம் 50 இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஃபேமிலி லைஃப்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டு அதுக்கப்புறம் சன்னியாச வாழ்க்கைக்கு தன்னை முழுமையா தயார் பண்ணி அவங்க அந்த ஹியூமன் லைஃபை சக்சஸ்ஃபுல்லா முடிப்பாங்க, ஃபெயிலியர் இருக்காது. சரிங்களா? அதான் அப்ப ஹவுஸ் ஹோல்டர் இஸ் டியூட்டி பவுண்ட் டு மெயின்டைன் த மெம்பர்ஸ் ஆஃப் ஆல் 3 ஆஃப் த அதர் ஆஷ்ரமாஸ். ஒரு ஆன்மீகத்துல நாலேஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹவுஸ் ஹோல்டர் லைஃப்னா தன்னோட ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், தன்னை பார்த்துக்கணும், தன்னோட ஃபேமிலியை பார்த்துக்கணும், இவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். இது தாண்டி வேற எதுவும் அவங்களுக்கு தெரியாது. அதே நம்ம இப்ப ஆன்மீக முறையில நம்ம வந்தோம்னா ஒரு ஹவுஸ் ஹோல்டர் யாரெல்லாம் பார்த்துக்கணும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா பிரம்மச்சரியம் அவங்க தான் பார்த்துக்கணும், வானப்பிரஸ்தாவில் உள்ளவங்களும் அவங்க தான் பார்த்துக்கணும், சன்னியாசத்தில் உள்ளவங்களையும் அவங்க தான் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த கிரகஸ்தர்கள் வாழ்க்கையில மட்டும்தான் அந்த இன்கம்ன்றது உண்டு, பிரம்மச்சரி வாழ்க்கையில கிடையாது, ஸ்டூடெண்ட் லைஃப்ல கிடையாது, வானப்பிரஸ்தாவும் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் அதுலயும் கிடையாது, சன்னியாசமும் கிடையாது இல்லைங்களா, அதுலயும் இன்கம் கிடையாது. சோ அப்ப இப்போ ஒரு ஆன்மீகமா நல்ல முறையில உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன ஏற்படும்னா அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா இந்த பிரம்மச்சரி வானப்பிரஸ்த சன்னியாசி இந்த முறையில உள்ளவங்களையும் தான் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த சன்னியாச வாழ்க்கைன்றதுல சும்மா ஏதோ அவங்களோட நன்மைக்காக அவங்க பக்தி பண்ணி முக்தி அடைகிற அதுக்காக இருக்க மாட்டாங்க. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உலகத்துல உள்ள கஷ்டங்கள்லாம் நீங்கணும், இந்த உலகம் நல்ல முறையில பக்தி மார்க்கத்துக்கு வரணும் அப்படின்னு தன்னோட லைஃபை டெடிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு மிக சிறந்த உதாரணமா நம்ம யாரெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா பாகவதத்துல நைமிஷாரண்ய ரிஷிகள் தான். அவங்களாம் என்ன பண்றாங்க, நைமிஷாரண்யத்துல அந்த ஃபாரஸ்ட்ல
யாகங்கள் பண்றாங்க. எதுக்காக பண்றாங்க? தான் லைஃப்ல நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்றாங்களான்னா இல்ல. உலக நன்மைக்காக அவங்கலாம் பண்றாங்க. இல்லைங்களா? அப்பதான் வந்து ஸ்ருத கோஸ்வாமி வருவாங்க. அவங்க கிட்ட இருந்து பாகவதத்த கேட்குறாங்க. சௌனக ரிஷிலாம் கேட்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்ப சந்நியாச வாழ்க்கைன்றது என்ன அப்படின்னா, பாகவதம் நம்ம நல்லா படிச்சோம்னா தெரியும். எல்லாமே ரொம்ப டெடிகேட்டட். இந்த உலக நன்மைக்காக. இந்த கண்டிஷன் சோலா இருக்கிற நம்ம எல்லாருக்காகவும் தான் அப்படின்றது. ஸோ அவங்க இந்த மாரி அவங்கலாம் வந்து அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு இப்ப வந்து சப்போர்ட் பண்ணலன்னா என்ன ஆகும்? அவங்களோட வாழ்வாதாரத்த பாதுகாத்துக்கிறதுக்குன்றதுக்காக அவங்க தன்னோட அந்த ரெகுலேட்டட் பிரின்சிபல்லேருந்து அவங்கள விலக ஆரம்பிச்சுருவாங்க. பிரம்மச்சரி, வானப்பிரஸ்த, சன்னியாசின்னு. அப்ப அவங்களோட இந்த ஆர்டர் என்ன ஆயிடும்? கெட்டு போயிடும். இல்லைங்களா? ஸோ அதனால தான் எப்பயும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹவுஸ் ஹோல்டர் வந்து இந்த 3 ஆசிரமத்தையுமே நல்லபடியா பார்த்துக்கணும். இதுவும் நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. சரிங்களா? இந்த அளவுக்கு நம்மளுக்கு நாலேட்ஜ் கிடைக்கும் ஆன்மீகத்துல வரும்போது. இது இல்லாத வரைக்கும் நம்ம என்ன நினைப்போம்னா, என் ஃபேமிலி, நானு. நாங்க நல்லா சேஃபா இருந்தா போதும். அவ்வளவுதான் நம்மளோட ஒரு எண்ணமா இருக்கும். ஆனா அப்படி கிடையாது. நம்மள சுத்தி உள்ளவங்களையும் நம்ம நல்லபடியா பார்த்துக்கணும். இன் திஸ் வே எவ்ரி மெம்பர் ஆஃப் த சொசைட்டி வாஸ் கிவன் எ சான்ஸ் டு ரிட்டைன் த ஹையர் ஆர்டர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் கல்ச்சர். அப்ப எந்த முறையில இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஹவுஸ் ஹோல்டர் நெக்லெக்ட் நோ ஒன். அதாவது இந்த மத்த விஷயங்கள்ல உள்ளவங்க எல்லாரையும் ஹவுஸ் ஹோல்டர் வந்து என்னோட நான் வந்து என்னைய பார்த்துக்கிட்டா போதும். அந்த மாரி இல்லாம, நம்ம தான் எல்லா மத்த ஆசிரமத்தையும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம இங்க பார்த்துக்கிறோம். சரிங்களா? தேர்ஃபோர் நோ ஒன் வுட் இதனால அவங்க வந்து அவங்களோட அந்த நெசசிட்டி ஆஃப் லைஃப்க்காக அவங்க வந்து தன்னோட அந்த தபஸ்ய வாழ்க்கையிலேருந்து வெளியில வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதுல நம்ம முக்கியமான இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹவுஸ் ஹோல்டர்ஸ் தான் எல்லா மத்த ஆசிரமத்தையும் கவனிச்சுக்கணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் கலியுகத்துல நம்மலாம் இருக்கோம். அதுல என்ன அப்படின்னா, இப்ப எல்லாமே வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. குழப்பம் நிறைஞ்சது தான். வர்ணாசிரமம்னால என்னன்னு தெரியாம இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் 99% வர்ணாசிரமத்த பத்தி தெரிஞ்சவங்க ரொம்ப கம்மி பீப்பிள் தான் இல்லைங்களா? இந்த என்டையர் வர்ணாசிரமமே எப்படி எப்படின்னா, அது வந்து ஒரு புரிதல் இல்லாம தான் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப த ஸ்டூடண்ட் லைஃப் இன் லக்ஸுரி அட் த எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ் லைஃப் என்னன்னா, அப்பா ஃபாதர் இன் லா இவங்கலாம் சேர்த்து வச்சத நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். அதே வந்துட்டு இதெல்லாம் மெட்டீரியல் படிப்புக்கு. கலியுகத்துல ஒரு மெட்டீரியல் படிப்புக்காக படிக்கிறவங்களோட லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். When the educated intel students become a householder by the strength of university degree, he requires money by all means for all kinds of bodily comfort. அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? நல்ல அப்பா அம்மாவோட சப்போர்ட்ல நல்லா படிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? வேலைக்கும் போறாங்க. வேலைக்கு போனது என்ன பண்ணாங்க? அவங்களோட கம்ஃபர்ட்ட தான் அவங்க பார்த்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அவங்க இந்த மாரி இந்த சன்னியாசிகள், வானப்பிரஸ்தா இவங்கள பத்திலாம் யோசிக்கிறதும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணணும். இவங்கலாம் வந்து நம்ம உலக நன்மைக்காக தான் இருக்காங்க அப்படின்றத அவங்கலாம் யோசிக்க மாட்டாங்க. தன்னோட பாட்லி கம்ஃபர்ட்ட அவங்க யோசிப்பாங்கன்றத பார்க்குறோம். அப்ப வானப்பிரஸ்த சன்னியாசி நவடேஸ் அவங்கலாம் என்ன அப்படின்னா, ஹூ வர் அன்சக்சஸ்ஃபுல் இன் ஃபேமிலி லைஃப் and the so-called sannyasi try to construct another home in the name of சன்னியாசாஸ்ரமா. அதே மாதிரி என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ உள்ள சன்னியாசிகளும் கலியுகத்துல உள்ள சன்னியாசிகளும் அந்த ஆர்டர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா இல்ல. ஓகேங்களா? அவங்களுமே ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன தான் பாத்துக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாத்துக்கிறோம். சரிங்களா? அப்ப அது என்னது? மத்தவங்களோட அந்த எக்ஸ்பென்ஸ் வச்சு அவங்களும் அத பண்றாங்கன்றத பார்க்குறோம். ஸோ வர்ணாசிரமா ஹேவ் நவ் பிகம் சோ மெனி டிரான்சென்டென்டல் ஃப்ராட்ஸ். இப்ப இது எதுவுமே இந்த எந்த ஆசிரமமும் சரி. அது வந்து என்னன்னா ஒரு பியூரிட்டி இல்லாம இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எப்பன்னா கலியுகத்துல. பட் தட் டஸ் நாட் மீன் தட் தேர் இஸ் நோ ரியாலிட்டி இன் தெம். ஒன் ஷுட் நாட் கன்க்ளூட் தட் தேர் இஸ் நோ குட் மணி சிம்ப்ளி பிகாஸ் ஒன் ஹேஸ் met வித் கவுண்டர்ஃபிட் காயின்ஸ். அது போலியான விஷயங்களை பார்க்கறதுனால தூய்மையான விஷயங்கள் கிடையாது அப்படி நம்ம கன்க்ளூட் பண்ணிடக் கூடாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கும். இப்பயும் சந்நியாச முறையில வாழ்க்கையில வாழ்றவங்களாம் இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப சந்நியாசிரமம் இஸ் மென்ட் ஃபார் கம்ப்ளீட் ஃப்ரீடம் ஃப்ரம் ஆல் ஆன்சைட்டிஸ். சந்நியாச ஆசிரமத்துல உள்ளவங்களுக்கு எந்த ஆன்சைட்டி இருக்கக்கூடாது. தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாத அளவுக்கு அவங்கள நம்ம பாதுகாத்துக்கணும். ஏன்னா அவங்கதான் ஃபாலன் சோல்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? மீட்டு கொண்டு வருவாங்க. யோசிச்சு பாருங்களேன். இப்ப பிரபுபாதா ஃபேமிலி லைஃப்பை லீட் பண்ணிட்டு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எனக்கு கிடைச்சா போதும், நான் பக்தி பண்ணி முக்தி அடைஞ்சுக்கிறேன் அப்படின்னு நினைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதே மாதிரி பரம்பரையில வர ஆச்சாரியர்கள், குருமார்கள்லாம் எனக்கு கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் தெரிஞ்சிச்சு, நான் பக்தி பண்ணி முக்தி அடைஞ்சுக்கிறேன் அப்படின்னு அவங்களே இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்ப மாதாஜி கூட சொன்னாங்கல்ல, நமக்கு இந்த இஷ்கான் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. இன்னைக்கு நம்ம இவ்வளவு தூரம் நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியாது.
இல்லைங்களா? எவ்வளவு புக்ஸ் பகவத்கீதை, பாகவதம், டீச்சிங்ஸ் ஆஃப் சைத்தன்யா, இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லைங்க. சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி இந்த லைட் ஆஃப் பாகவதம் இதெல்லாம் அவங்க லைஃப்பை டெடிகேட் பண்ணி நமக்காக கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி சந்நியாச வாழ்க்கையில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபாலன் சோல்ஸ்க்காக தான் அவங்களாம் அவங்க லைஃபை அவங்க லீட் பண்றாங்க. ஸோ அப்போ அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கணும், எந்த ஆன்சைட்டியும் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரிங்களா? Unless the sannyasi is free from all cares and anxiety, like a white cloud, it is difficult for them to do any good things for society. இப்ப சன்னியாசிகள்லாம் வந்துட்டு ஒரு ஆன்சைட்டி இல்லாம பீஸ்ஃபுல்லான லைஃப்பை அவங்க லீட் பண்ணாதான் அவங்களால என்ன பண்ண முடியும், நமக்கான நல்ல விஷயங்களை அவங்களால டெடிகேட் பண்ணி செய்ய முடியும். இப்ப அவங்களே தன்னோட வாழ்க்கைய அந்த பேசிக் நெசசிட்டி தான், வாழ்க்கைன்னா ரொம்ப அப்படியே லக்ஸூரியஸான லைஃப் இல்லை, பேசிக் நெசசிட்டிலலாம் அவங்க வந்து சாட்டிஸ்ஃபைடா இருந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ண முடியும், நம்ம எல்லாருக்கும் நன்மைகளே செய்ய முடியும். ஸோ அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா வர்ணாசிரம தர்மத்திலே கிரகஸ்த வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அவங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா மற்ற ஆசிரமங்களை நல்லபடியா பார்த்துக்கணும். முக்கியமா சந்நியாச ஆசிரமத்தில் உள்ளவங்களை நல்லபடியா நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी।